Hare Krishna, Kamala Mataji, audio, video, okay, clear? Clear, Mataji. Thank you, ma. Hare Krishna. Hare Krishna is Hare Krishna, dear devotees, ISKCON Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 6 இன்னைக்கு தியான யோகம், அதாவது கர்ம யோகத்தில் லாஸ்ட் சாப்டர் படிக்க போகிறோம். கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயரோடு ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இருக்கிற டேட் ISKCON மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டேட்டு. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதிநாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஸ்சாதி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्तस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் சாப்டர் 5 படிக்க போகிறோம். சாப்டர் 5 பற்றி ஒரு முதல்ல ஒரு சாப்டர் 5 பற்றி ரீகேப் போட்டுறேன். வெளிப்புறத்தில் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருப்பினும் உட்புறம் அவற்றின் பலன்களை துறந்து வாழும் பக்குவ அறிவுடைய மனிதன் திவ்யங்கானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பற்றின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை அடைகிறான். ஒரே நிமிஷம். அப்படின்ட்டு நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டரில் தியான வழி முறையானது அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தினுள் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம். அதாவது அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மான யாரு இதயத்தில் அமர்ந்துள்ள பகவானின் ரூபம், எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிற பகவானுடைய ரூபம் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது. பரமனோட முழு உணர்வு நிலை ஃபைனல் ஸ்டேஜ் எதுனா சமாதி. இந்த இதில் உச்ச நிலை அடைகிறது. அஷ்டாங்க யோகத்தின் 8 அங்கங்கள் இருக்கின்றன. அஷ்டாங்க யோகம் அப்படின்னு படிக்க போகிறோம் இன்னைக்கு சாப்டர்ல. இம்பார்ட்டன்ட். அதை பற்றி படிக்கிறச்சே யம, நியம, ஆசன, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா, அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி. ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம நல்லா டீட்டெயிலாக அதை பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாக்க சமாதியை நம்ம அடையலாம். அதுதான் அந்த சமாதிங்கிறது என்னது? பரமனின் முழு உணர்வு நிலை. ஓகே. இதுதான் இன்னைக்கு படிக்கிற சாப்டர் பேரு தியான யோகா. தியானம். நேற்றுக்கு 5வது சாப்டர்ல என்ன படித்தோம்? சந்நியாச அல்லது கர்ம யோகாவை பற்றி பார்த்தோம். கர்ம யோகா, சந்நியாச யோகா. நிஷ்காம கர்ம யோகா அப்படின்னா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை பெறலாம் அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம். ரீகேப். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர்ல முதல்ல ஃபர்ஸ்ட் பார்ட் அஷ்டாங்க யோக முறை, அறிமுகம் மற்றும் நிலைகள். அஷ்டாங்க யோக பயிற்சி எப்படி எதை ப்ராக்டிஸ் பண்ணணும்? இது எல்லாராலையும் பண்ண முடியாது. 100க்கு ஒரு 10 பேர் தான் நல்லா ஃபுல்லாக அழகாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அர்ஜுனனால் நிராகரிக்கப்பட்ட அஷ்டாங்க யோகம். அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஏன் முடியாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா முடியும் எல்லாராலையும். ஆனால் நம்ம எப்படி பண்ணோம்? மனதை நம்மளோட புத்தியால் கண்ட்ரோல் பண்ணி நம்ம அதை ஒரு நிலைக்கு கொண்டு வருதுங்கிறது அது நம்மளோட ப்ராக்டிஸ் இருந்தால் தான் அது பண்ண முடியும். அர்ஜுனனால் நிராகரிக்கப்பட்ட அஷ்டாங்க யோகம். அர்ஜுனனால் அவன் நிராகரிச்சுருக்காங்க. தோல்வியுற்ற யோகியின் நிலை. ஒரு தோல்வி அடைஞ்சாச்சு, அவனோட யோகி நிலை எப்படி இருக்கும்? மிக உயர்ந்த யோகி. யார் மிக உயர்ந்த யோகி? இதை இன்னைக்கு படிக்க போகிறோம். யோகா என்றால் என்ன? யோகான்னா என்ன?
இந்த மாதிரி உடம்பெல்லாம் வலுத்திண்டு இந்த மாதிரிலாம் பண்ணினா தான் யோகாவா. ஒன்லி ஃபிசிக்கலாக மெட்டீரியல் வேர்ல்டில் இது தான் நம்ம பண்ணியிருக்கோம். யோகானா நல்லா கம்ப்ளீட்டாக பாடியை ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம டெண்டர் இதுவாக வச்சுக்கணும், ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும் தான் நமக்கு தெரிஞ்சது யோகா. ஆனால் அந்த யோகா இது ப்ராக்டிக்கல் மெட்டீரியல் லைஃப்பில் அது ஓகே. இப்போ ஆன்மீகத்தில் நம்ம இத்தனையும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது நம்பர் 1 ஸ்டார்டிங் யமம், வெளிப்புற பண்புகள். நியமம், உட்புற பண்புகள். ஆசனம், உட்காரும் விதம், தியானம். பிராணாயாமம் நம்ம மெட்டீரியல் வேர்ல்டில் பண்ணுற பிராணாயாமம் அதுவும் இதில் உண்டு. அஷ்டாங்க யோகத்தில் பிராணாயாமம் மூச்சு பயிற்சி. பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். தாரணை, கவனத்தை ஒருமித்தல். தியானம்ங்கிறது தியான நிலை உட்கொள்ளுதல். இதெல்லாம் முடிச்சாச்சுனாக்க, இதெல்லாம் நம்ம பாஸ் பண்ணிட்டு கரெக்டாக வந்துட்டோம்னாக்க நம்ம கடைசியில் சமாதிங்கிறத ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு, பகவானோட க்ளோஸாக நெருங்கி வந்தாயிடும் சமாதிங்கிற நிலைமையில். ஓகே. ஸோ இந்த அஷ்டாங்க யோகத்தை இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் இருக்குது. அது அந்தந்த யமம் அப்படின்னா அதுக்கு அந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம்னு இது ஆர்டரில் வராது, கொஞ்சம் மாற்றி மாற்றி எழுதிருப்பேன் அந்த ஸ்லோகத்தை. பட் இதுக்கு இந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். எஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ பிராணாயாமம்ங்கிறது 1, 2, 3, 4th வருது. ஸோ இப்போ நம்ம படிக்க போகிறது 4th தான் முதல்ல படிக்க போகிறோம். பிராணாயாமம் 5.27 and 28. கமலாஜி அதை படி. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. பஷ்யன் கிருத்வா பஹிர்பாஹ்யம் சக்ஷுஷைவாந்தரே ப்ருவோஹோ பிராணாபானோ சமுக்ருத்வா நாசாப்யந்தர சாரிணோ யதேந்திரிய மனோபுத்தி முனிர்மோக்ஷ பராயணக விஜேதே ச பயக்ரோதோ யஹ சதா முக்த ஏவ சஹ. எல்லா புறப்புல விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, பூர்வ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம் புலன்களை அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவன். இந்த நிலையில எப்போதுமே இருந்தாக்க அவன் முக்தி அடைந்தவன் சொல்றான். இந்த பிராணாயாம நிலை எப்படி இருக்கணும்? அதுக்கு எல்லா புறப்புற விஷயங்களையும் வெளியில அதெல்லாத்தையும் விட்டுட்டு, பூர்வ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, இந்த இடத்துல பூர்வ மத்தியிலன்னா இந்த சென்டர் ஆஃப் இந்த இடத்துல இந்த கண்ணை கொண்டு அந்த இடத்துல பார்க்குற மாதிரி வச்சுட்டு நிறுத்தி, நாசிக்குள் உட்சுவாசம் வெளிசுவாசம் அதெல்லாத்தையும் நிறுத்திவிட்டு, மனம் புலன்கள் அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு இருக்கு. கோபம், பயம் எல்லாத்துலேயும் விடுபடலாம். எப்போதும் இந்த நிலை பெற்றிருப்போம் நிச்சயமாக முக்தி அடையும். எப்போதுமே அந்த மாதிரி நிலையை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்போம் சில பேர். அந்த மாதிரி பண்ணியிருந்தாக்க அது முக்தி அடையலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பிராணாயாமம் பண்ணணும். அதை இந்த இது ரெண்டு இந்த புருவத்துக்கு நடுப்புற 2 இடத்துலையும் நம்ம கண்ணை கொண்டு அந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி மூச்சை பிடிச்சி மூச்சு பயிற்சி சேர்த்து பண்ணுறது தான் பிராணாயாமம். ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 2, 27, 28 ஒரே நிமிஷம். அதாவது பௌதிக களங்களிலிருந்து விடுபட்டு இறைவனின் திவ்யமான தொண்டில் ஈடுபடுவதே பிரம்ம பூத்த. அந்த ஸ்லோகத்தில் வருத பிரம்ம பூத்தன்னு 27 தானே, 6.27. ஓஹோ சாரி. இந்த பிராணாயாமம்ங்கிற இந்த ஸ்லோகம் 5.27 இருக்கு இல்லையா? 27 and 28. ஓகே, எஸ். இப்போ இந்த சாப்டர்லேருந்து இது பிராணாயாமம் ஸ்லோகம் அஷ்டாங்க யோகத்திலே வந்துட்டு இப்போ அதையும் இங்கே சேர்த்து படிச்சாச்சு. 6.6 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி.
बन्धु आत्मानस्तस्य यनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेत्मैव शत्रुव. மனதை வென்றவனுக்கு மனதே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனதை வென்றவனுக்கு நம்ம மனதை எப்படி வெல்ல முடியும்? நம்ம புத்தின்னு பகவான் ஒன்று கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த புத்தி இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அந்த மனதை வெல்லணும். ஒண்ணுமே இல்லை. இப்போ 5:30 மணிக்கு இந்த கிளாஸ்க்கு நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நம்ம நினைச்சிருந்து நம்ம பண்ணினாக்க நம்ம புத்தியால அதை வெல்ல முடியும் அப்படிங்கிறது வச்சிருந்தோம். அந்த புத்தியால வெல்ல முடியும்னா எழுதுக்கணும்னு நம்ம தீர்மானம் பண்ணியாச்சு அப்படின்னா தான் அதுக்கு மனசு வேண்டாமே, இன்னைக்கு படிச்சுருக்கலாமே, இது கிளாஸ் அட்டன் பண்ணட்ட என்ன அப்படின்னு மனசு சொல்லும். ஆனா அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அதை வென்றுட்டோம்னாக்க இந்த மனசுங்கிறது நமக்கு நண்பனாகும் இல்லையா? அப்புறமா யோசிச்சு இதை பண்ணிட்டோம், நம்மளால இன்னைக்கு ஃபுல்லுமே ஒண்ணுமே பண்ண முடியலப்போ, எல்லாமே லேட்டா போடுது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம மனதை நம்ம நண்பனாக வச்சுக்கிறதுக்கு நமக்கு தெரியல. மனதை நண்பனாக வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம்? மனதை நம்மளுடைய புத்தியால வெல்லணும். அதை வென்றுட்டாக்க நமக்கு மனசுங்கிறது நமக்கு நண்பனாக இருக்கும். அந்த மாதிரி அதை பண்ணாம இருக்கிறவங்களுக்குலாம் அது பெரிய விரோதியாக இருக்கும். ஓகே, 6.6 ஓகே. மனதை நண்பனாக செயல்படும்படி கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோக பயிற்சியின் நோக்கமாகும். மனம் கட்டுப்படுத்தப்படவில்லை என்றால் எதுவே வெளிக்காட்சிக்காக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விரியமே. மனதை அடக்க முடியாதவன் எப்போதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். இதனால் அவனது வாழ்வும் நோக்கமும் பாழாகின்றன. உயர்ந்தவரின் கட்டளைகளை செயலாற்றுவதே ஜீவனின் ஆதார நிலையாகும். மனம் வெல்லப்படாத எதிரியாக இருக்கும் வரை காமம், கோபம், பேராசை, மோகம் போன்றவைகளின் கட்டளைகளுக்கு ஒருவன் கீழ்ப்படிய வேண்டியதுதான். ஆனால் மனம் வெல்லப்பட்டு விட்டால் அனைவரது இதயத்திலும் பரமாத்மாக வீட்டுள்ள முழுமுதற் கடவுளின் ஆணைகள் நிறைவேற்ற அவன் தானாகவே முன் வருவான். உண்மையான யோக பயிற்சி இதயத்தில் உள்ள பரமாத்மாவை சந்தித்து அவரது வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதை உள்ளடக்கியதாகும். கிருஷ்ண உணர்வை நேரடியாக மேற்கொள்பவனுக்கு பகவானின் கட்டளைகளிடம் முழுமையாக சரணடைவது என்னும் தன்மை தானாக அடைகிறது. ஓகே, பகவானிட்டு நம்ம சரணடையணும்னா இது தானாகவே வந்துடும். ஏன்னா உண்மையா இருக்கிற இவன் இருக்கானே, கிருஷ்ணா கான்சியஸ்ல கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவனுக்கு அது அவனுக்கு ரொம்ப ஈஸி. அவனை பத்தி ப்ராப்ளம் இல்லை. நம்ம முதல்ல கிருஷ்ண உணர்வுக்கு வரணும். இது பிராணாயாமம் படிக்கணும். இந்த அஷ்டாங்க யோகத்தில் இந்த ஸ்லோகத்துக்கு மனதை முதல்ல வென்று அந்த அந்த யோகத்தை நம்ம முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுவும் ஒரு டைப் ஆஃப் யோகம் தான், மனதை வென்றது. அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை நண்பன் ஆக்கிக்கணும். எஸ்மா 6.10 யமா. நம்ம இப்போ ஸ்டார்ட் முதல்து படிக்கணும் இல்லையா? அதை படி அஷ்டாங்க யோகத்தில் முதல்து 6.10. யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதஹ ஏகாகீயத சித்தாத்மா நிராஷி அபரிகிரஹ. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். ஒரு யோகியா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? உடல் மனம் பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். ஒரு யோகிங்கிறவங்க இப்படி எல்லாம் இருக்கணும். இந்த யமாங்கிறது முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம மேலே மேலே போக முடியும். ஸோ இது பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான் என்ற 3 நிலைகளில் இருக்கிறார். கிருஷ்ணர் அப்படி இந்த 3 வழிகளில் தான் கிருஷ்ணர் நம்ம உணர்றோம். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்போதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஸ்ரீல குரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வில் விவரிக்கிறார். இது போல எந்த மாதிரி விவரிக்கிறார்? ஒருவன் எதிலும் பற்று கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடைய தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடனான சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவின் முழுமை பெற்றவன் ஆவான். பக்தி ரசாமிரத சிந்துல 1.2, 255, 256 இந்த ஸ்லோகத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இல்லைன்னா அந்த பர்பட்டை பார்த்து படிங்க, கிடைச்சதுதான் புதுசம். ஸோ இதுலேருந்து என்ன பண்ணுறது? பகவானை எப்படியெல்லாம் நம்ம உணர முடியும்? பிரம்மன், பரமாத்மா, பரமபுருஷ பகவான்
இந்த 3 நிலையில கிருஷ்ணர் உணரப்படுகிறார்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. கிருஷ்ண உணர்வுடைய கிருஷ்ணருடைய தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடைய சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் முழுமை பெற்றவன் ஆவான். ஓகேயா? 6.10. Yes, ma. 6.11 and 12 படிக்கும். Yes, Mataji. शुचो देशे प्रतिस्थाप्य स्थिरम् आसनम् आत्मनः नात्युच्छ्रितं नातिनीचं शैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् योगम् आत्मविशुद्धये. இது வரிசை ஆர்டர்ல படிக்காட்டோட இந்த 2 ஸ்லோகமும் ஆசனத்தை பத்தி பார்க்கணும். யோகத்தை பயில தனிமையான இடத்தில் சென்று நிலத்தில் தர்மை புல்லை பரப்பி அதன் மேல் மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். அந்த எப்படி உட்காந்துக்கணும், நம்ம போட்டுக்கிற ஆசனம் எப்படி இருக்கணும்னா, இந்த யோகத்தை பண்ணணும்னா முதல்ல ஒரு இடத்துல போய் நிலத்துல தர்மை புல்லை போடணும் 2, அதுக்கு மேல ஒரு மான் தோலை போடணும், அதுக்கு மேல ஒரு மென்மையான துணியால போடணும், அது மேல உட்காந்துன்னு பண்ணணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. ரொம்ப அவசரமா ஒரு ஸ்டூல் உட்காந்து பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது தரையில தான் அதுக்கு பண்ணணும். கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு பலகா போட்டுன்னு உட்காந்துக்கலாம். நம்ம கீழே தரையில உட்காந்துக்கிச்சு ஒரு பலகா அதை போட்டுன்னு உட்காந்துக்கலாம் உடம்புனாக்க. அதை உட்காந்துக்கிற இடமானது புனிதமான இடமாக இருக்கணும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி, அதாவது இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இந்த யோகி இது என்னத்துக்கு இந்த ஆசனங்கள்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு யோகத்தை பயிலணும்னாக்க முதல்ல இதயத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்காக அதை புனிதமான இடம் அப்படின்னு சொன்னா எந்த இடத்துல போய் உட்காந்துக்கணும்னு அர்த்தம். புனிதமான இடத்துக்கு நம்ம எப்படி போய் இடத்த பிடிக்கிறது, நம்ம உட்காந்துக்கிறது அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒரு இதில் உட்காந்துக்கணும். எங்கே போய் புனிதமான இடம்ன்றது எங்கே போய் தேடுறது? புனிதமான இடம்ன்றது புண்ணிய ஸ்தலம் அல்ல. புண்ணிய ஸ்தலம்னா என்ன? இதுக்கு விருந்தாவன், மாயாப்பூர், மதுரா இந்த மாதிரி இடத்துக்கு போகணும் உங்களை சொல்லலை. இந்தியாவில் யோகிகள் அனைவரும் ஆன்மீகங்கள் அண்ட் பக்தர்கள் வீட்டை விட்டு வெளியே கங்கை, யமுனை போன்ற புனித நதிகள் ஓடும் பிரயாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புனித தலங்களை அடைந்து தனிமையில் யோகத்தை பயின்றார்கள். அதெல்லாம் அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தான். வீட்டை விட்டுட்டு போய் இந்த மாதிரி உட்காந்து பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. தற்போது கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுளுடனும் ஆன்மீக நாட்டம் இல்லாமலும் எப்போதும் பற்பல கவலைகளுடன் வாழ்கிறார்கள். ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி ஹரே கிருஷ்ணா என்ன சொல்றீங்க? ஆன்மீகத்தை அறிவதற்கான ஒரே வழி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஒரே வழி இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது. இந்த கலியுகத்துல நம்மளால இந்த மாதிரி வீட்டை விட்டுட்டு போய் காசி, பிரியாகை இங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு அங்கதான் நம்ம கடைசி காலத்துல ஓட்டணும்னு அந்த காலத்துல எல்லாம் பண்ணியிருந்தேன். இப்போ அதெல்லாம் சாத்தியம் இல்லை நமக்கு. ஏன் சாத்தியம் இல்லைன்னா அங்க போய் உட்காந்துக்கிறதுக்கு முந்தைய நமக்கு இப்போ டிசீஸ், ஊர்ல இல்லாத டிசீஸ்லாம் வந்துருக்கு. அங்கெல்லாம் போனால் நம்மளுக்கு யார் அந்த ஹெல்ப், பிபி அதுக்கெல்லாம் நம்மள ஏதாவது உடம்புனா இப்படியே ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்து நம்ம பார்த்துக்கணும். ஒன்றும் இல்லாதவெல்லாம் அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். அவளாம் அப்படியே அந்த மாதிரியே இருந்து செத்து போயிடுவாள். செத்து போயிட்டு அப்படியே அந்த இடத்துலையே அவளை எரிச்சு விட்டுருவாள். ஆனால் நம்மளாம் இப்போ கலியுகத்தில் இந்த மாதிரி போய் குடும்பம் இதெல்லாம் நம்ம கிரகஸ்தர்களாகவே இருந்துட்டு இருக்கோம் பதிவு. அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? ஈஸியஸ்ட் வே கலியுகத்தில் நாம் ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி கிருஷ்ணா கான்சியஸ்ல போனோம்னாக்க இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பது. திருநாமத்தை உச்சரிப்பதுன்னா இறைவனோட பேரு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே. இது எப்பப்பெல்லாம் நமக்கு டைம் கொடுக்குதோ அதை சொல்லிட்டு இருந்தா அதுவே பெரிய பெரிய அஷ்டாங்க யோகத்துக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் நமக்கு சமமா போயிடும். கலியுகத்துல ஈஸியஸ்ட் வே பகவானை ரீச் பண்ணணும்னா சின்சியரா ஒரு ரவுண்டு பண்ணினா கூட சின்சியரா பண்ணுங்க. அதை பண்ணினேன்னா உங்களுக்கு அதுக்கு பெனிஃபிட் நிச்சயமா இருக்கு. ஆசனாக்க இது சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கு இல்லை புண்ணிய ஸ்தலம்னாக்க எங்கடா புண்ணிய ஸ்தலத்துக்கு இந்த வீட்டில் உட்காந்துட்டு கூட நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி மான் தோல் விடுறதுன்னா அது கீழே போட்டு உட்காந்துக்கலாம்.
இல்லை ஒரு பலகாய் போட்டுன்னு உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருந்தாக்க. அதர்வைஸ் வெறும் சாண்டிங்க்கு மட்டும் நான் வந்து உங்களை வந்து அந்த மாதிரிலாம் உட்காந்துன்னு சொல்லுவேன். நீங்கள் பெட்டில் உட்காந்து பண்ணலாம், எங்கே வேணாலும். அதுக்கு குளிச்சுட்டு தான் பண்ணணும், குளிக்காது அதெல்லாம் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி யோகா பண்ணணும் அப்படின்னா ஆசனத்தை போட்டுன்னு உட்காந்துட்டு அதுக்கு மேலே மனசை புலன்களை கட்டுப்படுத்தி அப்புறம் ஒருமுகப்படுத்தி இதை தூய்மைப்படுத்துகிற யோகியான யோகத்தை பயிலணும். ஓகே, இது வந்து பிரத்யாகாரா. எஸ் கமலாஜி, 6.2. Yes, Mataji. Yunjan evam sadatmanam yogi niyatamanasah shantim nirvana paramam matsantam adhigacchati. இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை, இறைவனோட திருநாடு எது, கிருஷ்ணலோகம், கோலோக விருந்தாவன், அதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம் இல்லையா, அந்த இடத்தை அடைய முடியும். உடல் மனம் மற்றும் செயல்களை மொத்தமாக கட்டுப்படுத்தணும். உடலை வந்து இஷ்டத்துக்கு அதை சாப்பிடலாம் இதை சாப்பிடலாம்னு சாப்பிட்டுட்டு போட்டுட்டு மனசு இங்கே போகணும் அதை போகணும் இதை பண்ணணும் அப்படின்ட்டு பகவானை நினச்சிக்காம மற்றதுல எல்லாத்தையும் தான் மேக்சிமம் நம்மளாம் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பண்ணாமல் உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்தப்பட்ட, அது யாரால பண்ண முடியும், நம்மளால எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அதை பழகி அந்த மாதிரி கட்டுப்படுத்தின பழகின யோகியானவன் தனக்கு ஒழுங்கப்பட்ட அந்த மாதிரி மனசெல்லாம் இது பௌதிக வாழ்க்கை மெதுவாக திறந்துட்டு இறைவனோட திருலோகத்தை அடைய முடியும். நம்ம எப்போ பௌதிக வாழ்க்கையை மெதுவாக திறந்துட்டு வரோமோ அப்போ தான் நம்ம கிருஷ்ண கிருத்துக்க போக முடியும். அதுவும் இந்த சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை தயவு செய்து எல்லாரும் ஒரு ரவுண்டு ஒரு மாலை சொல்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியும் அடைவதற்காக இல்லை, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு. இந்த யோகா பயிற்சியெல்லாம் நல்லா சொல்லிட்டு வரேன் இல்லையா, இதெல்லாம் எதுக்காக இந்த யோகா பயிற்சி பண்ணணும்? ஜட வசதியை அடைவதற்கு இல்லை, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு. இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் அதுலேருந்து நம்ம விடுபட்டு வரணும். ஆரோக்கியமான வாழ்வை தேர்பவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. யார் யோகின்னு சொல்லலை இதில் பகவத்கீதால. நமக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அதுவாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா மெட்டீரியல் வேர்ல்டில், அது இம்பார்ட்டண்ட்டு தான் நம்ம இருக்கிற வரைக்கும். ஆனால் ஒரு யோகின்னு நமக்கு பேர் வேணும்னாக்க ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும். அதில் பக்குவ நிலை ஜட வாழ்க்கையில் எல்லாம் எனக்கு கம்ஃபர்டபுள் லைஃப்பில் போகணும், எனக்கு பெரிய லக்ஸுரி லைஃப் தான் போகணும் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாக்க அவன் யோகி இல்லை. புரிஞ்சுதான்? இது அவள்லாம் பகவத்கீதையில யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஜட உலகில் ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. இப்போ நம்மலாம் வந்து நமக்கு வந்து இப்போ சூரிய வெளிச்சம் வேணும் அப்படின்னா காத்தால சூரியன் உதயமானால் தான் நமக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்குது. அதே மாதிரி ராத்திரி ஆச்சுனாக்க சந்திரன் வந்து ஒளி கொடுக்குறது. அந்த சந்திரனோட ஒளியினால என்ன ஆகுது, உனக்கு வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு அதுக்கெல்லாம் சுவை கொடுக்கறதுக்கு காரணம் என்ன, சந்திரனோட ஒளி. அதையும் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோ. இது ஒரு எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்டு. அதையும் சூரிய ஒளி சந்திர ஒளி இதெல்லாம் நம்ம எந்த ஊரில் கிடைக்கிறது, நம்ம இந்த பௌதிக உலகத்தில் தான் கிடைக்கும். நீங்கள் கிருஷ்ணலோகாவில் போனீங்கன்னா அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, அதனால லைட் இருட்டி போயிடுது அப்படின்னா என்ன பண்ணுறோம், கரண்ட்டு லைட்டை போட்டுட்டு உட்காந்துக்கிறோம். இது நீங்கள் வந்து இது கிருஷ்ணலோகாவுக்கு போங்க, கோலோகம் இருந்தால் அங்கே என்ன இருக்குது உங்களுக்கு யாரும் சொல்ல முடியும்? இந்த மாதிரி உங்களுக்கு சூரியன் உதிக்கிறதா, நிலா வந்து சந்திரன் வந்து வெளிச்சம் கொடுத்துன்னு உட்காந்துருக்கா, எலக்ட்ரிசிட்டி இருக்கா, யாருக்காவது தெரியுமா? சுய வெளிச்சமா இருப்பாங்க. சுய வெளிச்சம். அந்த சுய வெளிச்சம் எங்கிருந்து வருது? கிருஷ்ணர்கிட்டேருந்து தான் வருது. கிருஷ்ணரோட உடம்பு அவர் எங்க நடமாடினாலும் அவர் உடம்புலேருந்து வர ஒளியாலேயே அவ 24 ஹவர்ஸும் அவளுக்கு லைட் இருக்கும். ஓகே, கிருஷ்ணலோகத்தில் அது ஸோ 16 இது படிச்சாச்சு இல்லையா, கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். ஓகே, எஸ் 6.16 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. நாதஷ்ணதஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தம் அனஷ்ணதஹ ந சாதி ஸ்வப்னஷீலஸ்ய
जाग्रतो नैव चार्जुन அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிகவும் குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. ரொம்ப அதுக்குன்னு குறைச்சலாகவும் சாப்பிடக்கூடாது, அதுக்காக நிறையாவும் சாப்பிடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவா, எக்கச்சக்கம் ஐ லைக் திஸ்ன்னு வளைச்சிக்கிட்டு சாப்பிட்டுடுவா. பிடிச்சதை, பிடிக்காததை ஐ டோன்ட் வாண்ட் சொல்லிடுவா. அந்த மாதிரி இல்லாமல் அதுவும் இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஒருத்தன் வந்து நிறைய நேரம் தூங்கிட்டே இருப்போம், 10 மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டு இருப்போம். நாட் அட் ஆல் நெசசரி இல்லையா, நமக்கு உடம்புக்கு அவசியமே இல்லை. நமக்கு வந்து மினிமம் ரிக்குவயர்மெண்ட் வந்து நமக்கெல்லாம் பெரியவாளுக்கெல்லாம் 6 மணி நேரம் இருந்தால் மோர் தென் சஃபிஷியன்ட். ராத்திரி 10 மணிக்கு எழுந்துட்டு 4 மணிக்கு காத்தாலும் எழுந்துட்டாச்சுன்னா மோர் தென் இனஃப் நமக்கு. நம்ம 10 மணிக்கு படுத்துக்க மாட்டேங்கிறோமே, 11 மணிக்கு படுத்துக்கிறோம். அதனால் 4 மணிக்கு எப்படி எழுந்திருக்க முடியும்? 5 மணி 6 மணி ஆகிடுது. அந்த மாதிரி அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக மிக குறைவாக இப்போ யோகி ஆனவள்லாம் என்ன பண்ணவள்லாம் 2 hours 3 hours தான் தூங்குவாள். பாக்கி டைமில் டிவோஷனல் சர்வீஸில் அவள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்போம். யோகி ஆவதற்கு இந்த மாதிரி ஜாஸ்தியாக தூங்கிட்டோம், குறைச்சி இல்லைன்னா குறைச்சி தூங்கிட்டு அதிகமாக சாப்பிட்டுட்டு குறைச்சி சாப்பிட்டுட்டு எவன் இருக்கானோ அவன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று இங்கே யோகிகளுக்கு பரிந்து அளிக்கப்படுது. யோகி ஆகணும்னாக்க இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். எளிய சத்துவ உணவும் 6 மணி நேரத்துக்கு மேல் உறங்கவும் கூடாது. சமோ குணத்தில் இருப்பவன் சோம்பேறியாகவும் அளவு கடந்து உறங்குபவனாகவும் இருப்பான். அத்தகையோன் யோகத்தில் பயில முடியாது. நம்ம வந்து சத்துவ குணத்தில் இருந்தால் தான் யோகத்தை பயில முடியும். சத்துவ குணம்னா என்ன? வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிடணும் ஃபுல்லும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு பகவான் பேர்லேயே பகவானோட நாமத்தை எப்போதும் தெரிஞ்சுங்க முடியும். சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருந்துட்டு கொஞ்சமாக லிமிட்டட் ஃபுட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கணும். அதே மாதிரி தூக்கமும் லிமிட்டட் தூக்கம் தான் இருக்கணும். இஷ்டத்துக்கு நம்ம மட்டும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அதே கிருஷ்ணா. அதனால இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட்டு. எஸ்மா, நீயம்மா சொல்லுங்க கமலாஜி. 6.7. Yes, Mataji. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். சாப்பிட்றத, தூங்குறத கண்ட்ரோல் பண்ண முடியும். தூக்கம் வந்துட்டே இருக்கே. உழைக்கிறது, கேளிக்கை இல்லை, அதான் பாத்தி வச்சுன்னு சாப்பிட்டு இருக்குது, எல்லாம் டெம்பரரின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். ஆனால் யோக பயிற்சியின் மூலமாக இதுலேருந்து இந்த எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்க முடியும். யோக பயிற்சி கரெக்டாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம்னா இதெல்லாம் பண்ண முடியும். ஓகே. உண்ணுதல், உறங்குதல், உணர்வு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்த 4ம் உடலின் ஊந்துதல். இதெல்லாம் உடலுக்கு ஊந்துதல்கள் என்று சொல்லப்படுகிறது. இவற்றிற்கான தேவையற்ற கடினமான உழைப்பு யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உண்ணுதல் பிரசாதத்தை மட்டும் ஏற்க பழகிவிட்டால் அதனை எளிதாக நெறிப்படுத்தலாம். உண்ணுதல்ங்கிறது சாப்பிட்றத கண்டதையும் காலத்தையும் சாப்பிடக்கூடாது. 3 times மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம் அண்டு டின்னர் பிரசாதம் அப்படின்னு என்ன சமையல் பண்ணுறோமோ அதை நமக்கு வீட்டில் செஞ்சுட்டு இருக்கோமோ அதை பகவானுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் பண்ணிவிட்டு, அதாவது நம்ம நைவேத்தியம் பண்ணுறதுனா எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு போய் வச்சு அதை பெல் அடித்து ஆரத்தி காமிச்சு அது பண்ணி முடிஞ்சுவா பண்ண முடியும். நமக்கெல்லாம் எங்கே டைம் இருக்குது? பாதி நேரம் காத்தல் ஒன்றுமே இல்லை. அதை எடுத்து கையில் பிளேட் எடுத்து பகவான்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பகவானை நினச்சிட்டு அந்த சாப்பாடு சாப்பிடணும். எதுவாக இருந்தாலும் சின்ன விஷயமா இருந்தால் கூட அது அந்த மாதிரி பழகி விட்டாக்க அதை எளிதாக நெறிப்படுத்தலாம் உண்ணுதலுக்கு. அதே மாதிரி கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டில் தனது கடமைகளை செய்வதில் எப்போதும் முறைப்புடன் இருப்பதால் தேவையற்ற உறக்கம் நஷ்டமாக கருதுகிறான். அவன் எப்போதும் அவன் கிருஷ்ண உணர்வு கிருஷ்ணா கான்ஷியஸ் இருக்கான். என்னத்துக்கு இவ்வளோ நேரம் தூங்கணும்? அந்த 2 மணி நேரத்தில் நம்ம உட்காந்துட்டு நம்ம கிருஷ்ணரை பற்றி ஏதாவது கீர்த்தன் பண்ணலாம், ஏதாவது படிக்கலாமே, பாகவதம் அந்த மாதிரி கிளாஸ்லாம் பண்ணலாமே அப்படின்னு நமக்கு தோன்றுது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சதா சர்வ காலமும் கிருஷ்ணரின் தொண்டில் ஈடுபட்டிருந்ததால் 2 மணி நேரமே உறங்கினார். அவர் எத்தனை மணி நேரம் தூங்கினார்? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி 2 hours அவர் தூங்கினார். அதே மாதிரி ஹரிதாஸ் தாக்கூர் தனது ஜபமாலியில் 3 லட்சம் திருநாமங்களை ஜெபிக்காமல் உறங்க மாட்டார்.
3 lakhs டைம் அவர் சொல்லாமல் அவர் தூங்க மாட்டார். பிரசாதத்தை கூட இருக்க மாட்டார். முடிகிற வரையில் கிருஷ்ண பக்தனுக்கு பௌதீக ஓய்வு என்பதே கிடையாது. ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிறதே அவளுக்கெல்லாம் கிருஷ்ண உணர்வுகளுக்கெல்லாம் கிடையாது. ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து இதுலேருந்து என்னென்ன படிச்சிருக்கோம்? யமா நியமா படித்தாச்சு. அப்புறம் 3வது என்ன படிச்சிருக்கோம்? அதாவது ஸ்லோகம் மாறி மாறி வருது. ஆசனம் படித்தாச்சு, பிராணாயாமம் படித்தாச்சு, பிரத்யாகாரம் படித்தாச்சு. நமக்கு இன்னும் பாக்கி இருக்கிறது தாரணை அண்டு தியானம் அண்டு சமாதி இல்லையா? எஸ், தாரணா படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்ப்ரஹ சர்வகாமேப்யோ யுக்தயுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். அவன் என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் யோக பயிற்சினால மனசு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டு ஜட ஆசைகள், இந்த பௌதிக ஆசைகள்ல இருந்து எனக்கு இதை வேணும் அதை வேணும்னு எல்லாம் எத்தனை ஆசைகள் நம்ம பௌதிகத்தில் நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம நினச்சிட்டு இருக்கோம், அதெல்லாத்தையும் விடுபட்டுட்டு உன்னத நிலை பெறும்போது தான் அவன் யோகத்தின் நன்கு நிலை பெற்ற அவன் அப்போதான் பர்மனெண்ட்டாக யோகத்தில் கற்றுட்டான் அப்படின்னு தெரியும். யோகி காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் திறந்துள்ளான். காமந்தான் ஃபர்ஸ்ட் இது, அதையும் திறந்து இருக்கான். ஜட ஆசைகள் எதுவும் தன்னை தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி உள்ளான். இது வந்து தாரணா. இப்போ தியானா படிக்கலாம். கமலாஜி 6.19. हाँ माताजी. यथा दीपो निवतस्तो नेङ्गते सोपमा स्मृता योगिनो यतचित्तस्य युञ्जतो योग ஆத்மனஹ. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். எப்போதும் ஸ்திரமா எப்படி இருக்க முடியும்? ஒரு காற்றே அடிக்கல, ஒரு ரூம்ல காற்று இல்லாம இருக்கு, அங்க ஒரு விளக்கு ஏற்றி வச்சு ஒரு சின்னதா அந்த திரியில அழகா போட்டு வச்சு ஒரு முத்து மாதிரி இருக்கும் அந்த விளக்கு. அந்த மாதிரி அப்படி அசையவே அசையாது. அப்படி பார்த்தா அசையாமல் இருப்பது போல அந்த மாதிரி மனசை கண்ட்ரோல் பண்ணது யோகியும் ஆத்மாவின் மீதான தன் தியானத்தில் எப்போதுமே அவன் பர்மனண்டா ஸ்திரமாக இருக்கிறான். ஓகே. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போன்று ஸ்திரமாக இருக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுல தியானாக்கு தியானாங்கிறது எத்தனாவது ஸ்டேஜ்? 6th ஸ்டேஜ். இதையும் கிராஸ் பண்ண 6th சாரி தாரணா முடிச்சாச்சு. தாரணா கழிச்சது தியானம். தியானம் தான் இப்போ படித்தோம். அடுத்தது தியானம் முடிஞ்சது. இப்போ ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவம் நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இந்த பக்குவ நிலையை உணரலாம். இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. ஓகே. இது சமாதிங்கிறது தான் பக்குவம் நிலை, ஃபைனல் ஸ்டேஜ். அதுல வந்து திவ்யமான புலன்கள் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அடைகிறான். இந்த மாதிரி எந்த இதுல இருந்துமே அவன் நழுவி தப்பு பண்றதுக்கு வழியே கிடையாது. ஓகே. அது எனக்கு இதை விட வேற எந்த லாபமும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறான். அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் எப்ப பார்த்தாலும் சுத்தியில நமக்கு துன்பங்கள் இருந்துட்டே இருக்கு, அதில் இருந்தா கூட அவனை ஒண்ணுமே அந்த துன்பங்கள் அவனை அசைக்க முடியாது. நான் எப்படி சொல்லியிருக்கேன், நம்ம யூ ஷுட் லீட் அ லைஃப் ஆஃப் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் லீடு பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி அவளையெல்லாம் ஒண்ணுமே அசைக்கவே முடியாது. இன்பம் வந்தாலும் அவளுக்கு ஓவரா சந்தோஷப்பட மாட்டா, துன்பம் வந்தாலும் அதுக்காக துவண்டு போக மாட்டா. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணினாலே நம்ம இந்த அஷ்டாங்க யோகால நம்ம பயிற்சி பெறத்துக்கு
தகுதியானவர்கள் ஆயிடுறது இல்லையா. அதில் இந்த ஃபைனல் ஸ்டேஜில் கண்டிப்பாக அதை சொல்லியிருக்கா. இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா துரோணர் பயிற்சி, துரோணாச்சாரியார் பயிற்சி கொடுக்குறார். அர்ஜுனன் மனதில் தன்னோட லக்கு வந்து பதவியின் கண்ணில் மட்டுமே உள்ள. அவன் வச்சு இப்போ பண்ணும்போது அவன் அனண்டை ஏதாவது பிளாக்கு பார்க்குறான்னா ஒன்றுத்தையும் பார்க்கல. அவனோட இது வந்து கம்ப்ளீட் கான்சன்ட்ரேஷன் அந்த மரத்து மேலே தான் அவனோட போகுது. அந்த மாதிரி நமக்கு கொடுத்த காரியங்கள் என்ன இருக்கோ அது மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணால் நம்ம லைஃப்பில் நம்ம எங்கேயோ போயிடலாம். லைஃப்பில் மெட்டீரியல் வேர்ல்டுலேயும் ஆகட்டும், ஆன்மீகத்துலேயும் எங்கேயோ போயிடுவோம். நம்ம அதுக்கு எங்கேயோ போனோன்னா எலிவேட்டட் ஆகிடுவோம். அதுக்கு காரணம் என்ன? நம்ம பயிற்சி தான் முக்கியம். ப்ராக்டிஸ் பண்ணினாக்க எல்லாத்துலேயும் நம்ம பண்ண முடியும். பாண்டவர்கள் அஞ்ஞான வாசம் 12 ஆண்டுகள் மன வைராக்கியத்தோடு முடிக்கிறாங்க. எப்படி பண்ணுறாவெல்லாம் பாண்டவர்கள் இல்லையா? 12 வருஷம் அவள் வைராக்கியத்தோடு தான் அதை முடித்தா. 12 வருஷம் அவள் இருந்தா. இது வந்து திரௌபதி சுயம்பரம். அர்ஜுனன் மனதை ஒன்றுபடுத்தி தன் இலக்கை கீழே பிரதிபலிக்கும் பிம்பத்தை பார்த்தே வெற்றி பெறுகிறான் இல்லையா. அவங்க கீழே வந்து அந்த இதில் இருக்கிற தண்ணியிலையோ கண்ணாடியோ இருக்கு, அதில் இருக்கிற பிம்பத்தை வச்சு தான் அவன் பண்ணுறான். அது மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கு. எல்லாமே மனசை ஒருமுகப்படுத்தணும். எஸ்மா 6.34 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருதம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ துஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். கிருஷ்ணா அவர் சொல்கிறான், அர்ஜுனன் மனசை கூட அடக்கிவிடல, அமைதி மனசு அடங்க மாட்டேங்குது, அமைதியற்றது, குழப்பம் இருக்குது, அடங்க மாட்டேங்கிறது, சக்தி நிகழ்ந்தது ஆயிடுச்சு. அந்த வீசும் காற்றை கூட அடக்கிடலாம், ஆனால் மனசு அடக்குவது அவ்வளோ கடினமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நல்ல அழகான எக்ஸ்பிளனேஷன் இருக்கிற ஸ்லோகம், இம்பார்ட்டன்ட். ஜட உழல் என்ற ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்பு துன்பத்தை அடைகிறான். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உயர்ந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதாகும். ஸோ மனசை கட்டுப்படுத்தியாச்சுனாக்க எல்லாத்தையும் நமக்கு பண்ண முடியும். மனசை கட்டுப்படுத்தணும், நம்ம கிட்ட இருக்கிற பகவான் கொடுக்குற புத்தியை வச்சு நம்ம அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணணும். ஓகே. எஸ்மா 6.35 பண்ணுங்க. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராகேன ச கிருத்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிக கடினம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். அந்த மனதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? நிறைய பயிற்சி எடுத்துக்கோங்க. பற்றின்மை, அட்டாச்மெண்ட் இல்லாமல் டிட்டாச்சாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா. தகுந்த பயிற்சி இருக்கணும், டிட்டாச்மெண்ட், இதனால அதுக்கு நிச்சயமாக பண்ண முடியும். மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னா அதெல்லாம் பண்ணணும். அடங்காத மனதை கட்டுப்படுவது சிரமம் எனும் அர்ஜுனனின் கூற்று முழு முதல் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதே. அது நிச்சயமா எல்லாருமே நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். அதை கடவுளே ஏற்றுட்டார். அதே சமயம் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம் என்று. என்ன பயிற்சி பண்ணணும்? புனித ஸ்தலத்தில் வசிக்கணும், அதாவது நல்ல இம்பார்ட்டன்ட் பிளேஸ், ஹோலி பிளேசஸில் போய் வசிக்கலாம். பரமாத்மாவின் மீது மனதை செலுத்தலாம். புலன்களையும் மனதையும் அடக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை பின்பற்ற வேண்டும். தனிமையாக இருக்க வேண்டும் போன்ற தற்காலத்தில் இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். கிருஷ்ணர் இதில் வந்து மொத்தம் 9 விதமான பக்திகள் இருக்கு, பக்தி தொண்டு இருக்கு. அது என்ன? நவவித பக்தி. இப்போ இன்னையோட கர்ம யோகா சாப்டர் முடிய போகிறது. 6 சாப்டர் முடியுது. நாளையிலேருந்து 7வது சாப்டர் பக்தி யோகம் ஸ்டார்ட் ஆகுது. அதில் நவவித பக்தி வருது என்னன்னு சொல்லி தராங்க. 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். முக்கியமானது கிருஷ்ணரை பற்றி கேட்பதாகும். முதல்து ஸ்மரணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு
பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜடப்பொருள்களிலிருந்து விடுபட்டு திவ்யமான திருப்தியை உணர்கிறான். நம்மளால நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லித்தரணும் அப்படின்லாம் இது கிடைக்காது. கிளாஸ் அட்டன் பண்ணால் மற்றவர்களுக்கு சொல்லித்தரணும், எல்லாராலையும் போய் உட்காந்து சொல்லித்தரத்துக்கு எல்லாருக்கும் டைமும் இருக்கணும், எல்லாருக்கும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணணும். அது கொஞ்சம் டிஃபிகல்ட் ஜாப் தான். அதனால அதை பண்ணுறதுக்கு யாரோ சொல்கிறத கேட்கலாமே. ஸ்மரணம் தான் நம்பர் 1 பக்தி தொண்டில். ஓகே, இது திவ்யமான பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் மனம் ஜடப்பொருள்களிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலம் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். ஒருத்தனுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா அவர்கிட்ட நல்ல டாக்டர்கிட்ட போகிறோம். நல்ல டாக்டர் கொடுத்து அவர் நல்ல மருந்து கொடுத்தா அந்த நோய் சரியாக போயிடும். அதே மாதிரி தான் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதனால என்னாகும், ஜடப்பொருள்களிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நல்ல மருத்துவ சிகிச்சை வச்சுக்கணும். பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். சிறந்த மருந்து என்ன? பகவானின் திவ்ய லீலைகளை கேட்பதாகும். துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? யாராவது சொல்ல முடியுமா? இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா என்னன்ட்டு? ரெண்டுமா? மனம் நண்பனா இருக்குமா எதிரியா இருக்குமா? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. சிம்பிளா சொல்லு. மனசு ரெண்டுமே நண்பனும் உண்டு எதிரியுமாச்சு. நம்மளால எப்ப நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்ம இதுல வச்சுக்கிறோமோ அது நம்ம நண்பனா இருக்கு, ஃப்ரெண்டா இருக்கு. மனசை கட்டுப்படுத்த முடியாம நம்ம அலப்பாய விட்டுட்டோம்னா அது அப்ப நம்ம எதிரியாயிரும். அதனால நண்பனும் உண்டு எதிரியும் உண்டு, ரெண்டுமே இருக்கு. அதை பொறுத்து இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. எல்லாமே நம்ம கையில. மனம் நண்பனாகவும் இருக்கும், மனம் எதிரியாகவும் இருக்கும். எதிரியா இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைச்ச காரியங்கள்லாம் செஞ்சிடணும், அப்போ எதிரியா போயிடும். அந்த மனம் புத்தி இருந்தா கூட நம்மளால அந்த புத்தியை யூஸ் பண்ண முடியல. மனம் வந்து புத்தியை வச்சு நம்ம நண்பனாக ஆக்கிக்க முடியும். ஓகே, நண்பன் ஆக்கிக்க முடியும்னா நம்ம பீஸ்ஃபுல்லா சமாதானமா இருக்கலாம். இல்லைன்னாக்கா இந்த குத்து கொலையெல்லாம் கையில வச்சுட்டு கத்தியால குத்திட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அது எதிரியாகவும் போய் அந்த மாதிரி அழிக்கிறது, மற்றவாளை அழிக்கிறதுக்குன்னே இதுங்க முடியும். ஸோ மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு கேட்டால் இரண்டுமே. மனம் நண்பனாகவும் இருக்க முடியும், எதிரியாகவும் இருக்க முடியும். மனம் வந்து ஒரு நெருப்பை போன்றது. அது கட்டுப்படுத்தப்படும் போது அது அற்புதங்களை செய்யும். கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் அது பார்வையில் உள்ள அனைத்தையும் மிதிச்சுவிடும். இப்போ ஒன்று ஒரு ஃபாரஸ்ட் ஃபயர் நடக்கிறதுங்க. அந்த ஃபாரஸ்ட் ஃபயர் யாராவது கொண்டு போய் அதில் அங்கே ஃபயரை போட்டாலா? எத்தனையுமே போடலை. ஆனால் அந்த ஃபயர் வந்து ஃபுல் காட்டு எல்லாத்தையும் அழிச்சு விடும். அது ஒரு டைப்பு. ஆனால் அது நெருப்பை போடுறது. அதை கட்டுப்படுத்தினா தான் அது. இப்போ ஒன்றும் இல்லை, கிச்சனில் வந்து கேஸ் வச்சு கேஸ் ஸ்டவ் வச்சுட்டு சமையல் பண்ணும். அதில் வந்து ஒரு லிமிட்டட் கேஸ் தான் எடுத்துட்டு அதில் நெருப்பு ஃபயர் வச்சுட்டு நம்ம சமையல் பண்ணோம். அற்புதங்களை பண்ணி கொடுக்குறது. நமக்கு பண்ணுகிற பகவானுக்கு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு பிரசாதமாக அப்புறமா கிடைக்கிறது பகவானுக்கு. அதுக்கு பண்ண அது நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் போகிறதுனாக்கா இது எக்ஸாம்பிள் ஃபாரஸ்ட் ஃபயர். அது மாதிரி அது இது மாதிரி போகக்கூடாது. நல்லதும் பண்ணும், அது கெட்டதும் பண்ணும். எதிரியாகவும் இருக்கும், நண்பனாகவும் இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். மனம் நம்ம உடல் ரீதியாக நோய்வாய்ப்படுத்தும். அதாவது ரத்த அழுத்தம், நீரிழிவு, அல்சைமர், அந்த மாதிரி நம்ம மனித குலத்திற்கு தெரிந்த பெரும்பாலான நோய்களை குணப்படுத்தும் மருந்து போலிவிடும். ஓகே, அதனால சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சி விடுகிறவர்கள் ஸோ மனசு வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஃபயரா மாதிரி போகிறதுக்கு விடக்கூடாது. நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு அற்புதங்களை கட்டுப்படுத்தினாக்க நிறைய அற்புதங்களை செய்யும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். எஸ்மா 6.41 படிக்கிறோம். எஸ் மாதாஜி. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वतीः समाः शुचिनां श्रीमतां गेहे योगभ्रष्टो विजायते. வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான்.
சரியா வெற்றி அடையலைன்னு வச்சுக்கோங்க. அவன் பண்ணிட்டான், ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான், அவனால ப்ராக்டிஸ் இதுங்க முடியல, வெற்றி அடைய முடியல. அந்த மாதிரி இருக்கிற புண்ணிய ஆத்மா எல்லாம் பற்பர் மற்ற லோகங்களுக்கெல்லாம் போவான். நல்ல லோகங்கள்லாம் இருக்கு, எத்தனையோ இருக்கு. அங்கே போயிட்டு ஆனால் அவனுக்கு மறுபிறவி இருக்கும். நல்லவர்கள் குடும்பத்தில் பிறந்து மறுபடியும் செல்வர்களுக்கு குடும்பத்தில் பிறந்து அந்த மாதிரி அவன் பிறப்பு எடுத்துட்டு இருப்போம். சிறிய முன்னேற்றத்துக்கு பின் வீழ்ச்சியுற்றோர், நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் என வெற்றியடையாத யோகிகள் 2 வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுறும் யோகி புண்ணிய ஆத்மாக்கள் வழி அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்வான். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தன வைஷ்ணவ குடும்பத்திலோ பணக்கார வியாபாரிகளின் குடும்பங்களிலோ பிறப்பதற்காக மீண்டும் இந்த உலகத்தில் அனுப்பப்படுகிறான். ஓகே, அதனால எல்லாரும் யோகியாகி அப்படி பண்ணணும் முடியாது. அந்த மாதிரி இருந்தாக்க அவள்லாம் மறுபடியும் பிறவி எடுப்பா. அவள் பறக்கிறது நல்ல வைஷ்ணவ குலத்துல பறப்பா, இல்லைன்னா நல்ல பணக்கார இடத்துல பிறந்து மறுபடியும் மீண்டும் இந்த உலகத்துல வந்து அனுப்பப்படுவா. அப்போ மறுபடியும் இன்னும் கண்டினியூ ஆகும் அதனோடது. 6.42 படிக்கும் கமலஜி. எஸ் மாதாஜி. அத்தவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் இத்ரிஷம். நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகத்தில் மிக அரிதானதாகும். என்ன சொல்றான், இத்தனை இது பண்ணிட்டோம், நீண்ட பயிற்சி பண்ணி பார்த்தேன், ஆனா வெற்றி பண்ண முடியல, என்னால அஷ்டாங்க யோகத்துல ஜெயிக்க முடியல அப்படின்னா அவள் என்ன பண்ண, ஆன்மீகங்கள் அதாவது இதை ஸ்பிரிச்சுவல் லைன்ல இருக்கிற அந்த மாதிரி குலத்தில் பிறந்து உருவதி, அந்த மாதிரி இருக்கிற ஃபேமிலியில பிறந்து அங்கேருந்து அவள் அதுலேருந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு அடுத்த பிறவி இல்லாமல் ஓலோக விருந்தவனுக்கு போக முடியும். இத்தகைய பிறவி நிச்சயமாக இந்த உலகில் மிக அரிதானதாகும். சிறிய முன்னேற்றத்திற்கு சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பதே இங்கே புகழப்படுகிறது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக ஊக்கத்தை பெறுகின்றன. பேரண்ட்ஸ் எல்லாம் ஆன்மீகத்தில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் பிறக்கிற குழந்தை என்ன ஆகும், அப்பா அம்மா பண்ணுறதை பார்த்துட்டு அதையே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து நமக்கு நம்ம தான் அப்படி சொல்லணும், நம்மளால டெவலப் பண்ணிக்க முடியல. ஸோ ஓரளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தாதான் அந்த குழந்தைகள் சின்ன வயசுலேருந்து ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. 6.47 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तर् आत्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவிடும், எல்லாரையும் விட உயர்ந்தவிடும் ஆவான். இதுவே என்னோட அபிப்பிராயம். என்ன சொல்றாரு இதுல, எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகிறது. ஓகே, எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்துல வந்து நிறைவு பெறுகிறது. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகளே ஆகும். கிருஷ்ண உணர்விற்கு வருவதற்கு ஒருவர் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். அதாவது கிருஷ்ணர் பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்ட தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை யசோதாவின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றி பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறான். உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. எல்லா வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி கிருஷ்ணன் எப்படி சாதாரண மனிதர் போல அன்னை யசோதனோட மைந்தனா பிறந்திருக்கார். எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்தும் பிரம்மஜோதியின் மூலம், அந்த பிரம்மஜோதியினால எல்லா இடத்தையும் பிரகாசிக்க கோலோக பிருந்தாவன் ஃபுல்லும் லைட்ல இருக்கு. அவரோட சுய வெளிச்சம் வந்து பிரம்மஜோதி, அதை வச்சு எல்லாத்தையும் பிரகாசம் பண்ணிட்டார். ஸோ அதனால யோகத்தில் என்னுடன் மிக நெருங்கியவனும் எல்லாரோடையும் உயர்ந்தவன்கிறவனாக்க திவ்யமான அன்பு தொண்டு புரியணும். இந்த மாதிரி சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்துட்டு இதெல்லாம் பண்ணணும். அவன் எனக்கு ரொம்ப பிடிச்சமானவள். ஸோ பக்தி யோகம் என்னும் இலக்கு ஒருத்தர் ஏறணும்னா இந்த ஏணிப்படியை கிராஸ் பண்ணணும். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அதை போய் பக்தி யோகத்தை போய் ரீச் பண்ண முடியும். பக்தி யோகத்தை ரீச் பண்ணணும்னா இது எல்லாத்தையும் நமக்கு தரவாக்கிடணும். கர்ம யோகம்,
ஞான யோகம். ஞான யோகம் லாஸ்ட்ல தானே இருக்கு. ஏன் பக்தி யோகம்? பக்தி யோகம் ஏன் சென்டர்ல இருக்கு? பிகாஸ் அது இம்பார்ட்டன்ட்டு. கர்ம யோகத்தையும் தெரிஞ்சுட்டு பக்தி யோகத்தையும் படிச்சுட்டு இருந்தேன்னா ஞான யோகத்தையும் ஃபாலோ பண்ணணும். ஆனால் அந்த பக்தி யோகம் தான் ஃபைனல் கோல். என்ன? பக்தி யோகம் தான். ஓகே, இது ஒரு ஏணிப்படி படிக்கட்டுக்கு படிநிலை. இந்த படிக்கட்டுகளை போட்டு காமிச்சிருக்கேன். கர்மயோகம், கர்மயோகத்திலேருந்து ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இதெல்லாம் தெரிஞ்சால் பக்தி யோகத்தை ஈஸியாக அடையலாம். பக்தி யோகம் தான் எல்லாத்தையும் விட உயர்ந்த யோகம். ஓகே, சத்திய யோகம் விஷ்ணுவை பற்றி தியானம் பண்ணான். தேத்தா யோகத்தில் விலையுயர்ந்த யாகங்களை செஞ்சான். துவாபர யோகத்தில் விரிவான கோயில் வழிபாடு. கலியுகத்தில் ஏதாவது நியூ டிவோட்டே சொல்ல முடியுமா? கலியுகத்தில் என்ன பண்ணலாம்? சத்திய யுகத்துல விஷ்ணுவை பற்றி தியானம் பண்றா. திரேதா யுகத்துல வெளியிருந்த எஸ், துவாபர யுகத்துல விரிவான கோயில் வழிபாடு பண்றா. ஆனா கலியுகத்துல இறைவனின் பெயர்களை உச்சரிச்சாலே போதும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு கண்டிப்பா சொல்லுங்க எல்லாம். ஸோ மின் தூக்கி மற்றும் படிக்கட்டு உங்களுக்கு வந்து இங்கே கீழே நம்ம இங்கே நிற்கிறோம். இங்கேருந்து மேலே போகிறதுக்கு ஈஸியாக அது லிஃப்ட்டில் போயிடும். ஸோ இது படியில் ஏறிட்டு நம்ம போகிறோம். படியில் ஏறி போனால் என்ன, ஒவ்வொரு ஸ்டெப்பாக மெதுவாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஒன்று ஒன்றா தான் அதுக்கு டைம் கிடைக்கிச்சு பண்ணுவோம். இது ரெண்டு எப்படியோ போய் ரீச் பண்ணுவோம் மேலே. ஆனால் இட் டேக்ஸ் லாங் டைம். மூக்கு எப்படி தொடர்ந்து, இப்படி தொடர்ந்து எப்படி இல்லையா? இது வந்து நம்ம மூக்கு ஈஸியாக தொடர்ந்து லிஃப்ட்டில் போகிறோம். மூக்கை வந்து இப்படி தொடர்ந்து தான் ஈஸி. அதுக்கு பதிலாக இப்படி தொடர்ந்து அவசியம் இல்லை. இந்த ஏணிப்படி மூலியமாக போகிறோங்கிறது பண்ணலாம், அதுவும் பண்ணலாம் அந்த வழியாகவும். ஆனால் ஏணிப்படியாக போகாத லிஃப்ட்டில் போகிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ். லிஃப்ட்டில் போகிறதுனா என்ன அர்த்தம்? எல்லாத்தையுமே கர்ம யோகத்தை ஃபாலோ பண்ணிட்டு, ஞான யோகத்தை ஃபாலோ பண்ணிட்டு, அஷ்டாங்க யோகம் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அப்பப்போ ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு பக்தி யோகத்தை ரீச் பண்ணிடலாம். இல்லைன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் நம்ம போடணும். அஷ்டாங்க யோகத்தில் 8 படிகள் போடுவோம். 8 இருக்குல்லையா, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு படியாக மெதுவாக படிச்சுட்டு அப்படி. ஸோ ஒரு மந்திரம் என்றால் என்ன? ஒரு மந்திரம் என்பது பாரம்பரியமாக சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொல் தானே. பேசப்படும் மற்றும் தியான நோக்கங்களுக்கான பயன்படுத்தப்படும் ஒரு குறுகிய ஒலி, வார்த்தை அல்லது சொற்றொடராகும். நாம் மனதையும் உடலையும் அந்த நேரத்தில் ஒருமுகப்படுத்த உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் உச்சரிக்கப்படுகிறது. ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. இது நமது நோக்கங்களை ஒருமுகப்படுத்துவோம், நமது மனதை அமைதிப்படுத்துவோம் ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா? மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் ஒலிக்கும் ஒலிகள். பல நரம்பியல் விஞ்ஞானிகள் மந்திரங்களின் ஒலி மற்றும் மொழி நம் வாழ்வின் அம்சங்களை பாதிக்கிறது என்பதை நிரூபித்துள்ளார்கள். அந்த மாதிரி இந்த நரம்பி நியூராலஜிஸ்ட்லாம் இருக்கா இல்லையா, அவள்லாம் சொல்ற அந்த வாயில உட்காந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரங்கள்லாம் சொல்லிச்சு. என்ன அது, முகத்தில் இருக்கிற எல்லா நரம்புகளும் பிரெயின்ல இருந்து எல்லாமே ஆக்டிவேட் ஆயிடுது. அது ஆக்டிவேட் ஆகுதுன்னா என்னாச்சு, நமக்குள்ள இருக்கிற டிசீஸ் எல்லாமே மறைஞ்சு போயிடுது. முதல் பாயிண்ட். ப்ராக்டிக்கல் லைஃப்ல நமக்கு இப்போ முழுசும் வியாதியை வச்சுன்னு உட்காந்துருக்கோம். நம்ம அந்த வியாதியெல்லாம் போகணும்னா இந்த மந்திரத்தை சொன்னாலே நமக்கு இருக்கிற டிசீஸ்லாம் ஃபஸ்ட்டு அதை சொன்னாலே நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. அந்த பீஸ் ஆஃப் மைண்ட்னா என்ன, பிரெயின் வந்து காம் ஆகிடும். அது வந்ததுனாலே ரொம்ப மென்டல் ஸ்ட்ரென்த்து நமக்கு ஜாஸ்தியாக போகும். நம்ம நினச்சதை சாதிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். கான்ஃபிடென்ஸ் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் தயவு செய்து ஒரு ரவுண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை. ஸோ அது சொல்றது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஆமாம், அதை சொல்லணும். அது தமிழ்லையும் எழுதிருக்கேன், இங்கிலீஷ்லையும் எழுதிருக்கேன். ஓகே, இது வேத குறிப்புகளில் சாண்டிங் த ஹோலி நேம்ஸ் ஆஃப் த லார்டு வேத குறிப்புகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். இது வந்து கிருஷ்ணா யஜுர்வேதத்திலேருந்து கலி சந்தாரண உபாஷத்தில்தான் இந்த மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கேன். அது எப்படின்னா, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த இதில் வந்து இந்த யுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. வேறு எதுவுமே நம்ம இதில் கண்டுபிடிச்சிக்க வேண்டாம், அதுவே எதேஷ்டம் நமக்கு. ஓகே, இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ் நாசனம் நத பரதரே உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. ஸோ இந்த வேத குறிப்புகள் நிறைய இருக்கு நமக்கு. ஹரேர் நாம இவ கேவலம்
கலோ நாஸ்தேயேவ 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 கதிர் அந்நியதா. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? சண்டை மற்றும் பாசங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பது தான். வேறு வழியிலே வேறு வழியிலே வேறு வழியிலே. இது சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதி லீலா 17.21 சொல்லிருக்கு. அப்புறம் என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமை தளத்திலிருந்து விடுபட்டு அந்த ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். இதுவும் அது ஹலே தோஷர் இதோ ராஜன் ஆஸ்தி ஹேகோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணசிய முக்த சங்கக பரம் பிரஜேத். அதுதான் பேரையும் படித்தேன். ஸோ இதெல்லாம் வேதத்துலலாம் நமக்கு இப்படி சொல்லியிருக்கு. ஸ்ரீமத் பாகவதம் 12.3.51 இருக்குது. ஸோ இது எஞ்ஞானம் ஜப யஜ்னோஸ்மி. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் திருநாமங்களை உச்சரிக்கும் ஜப ஐக்கியம் ஆவேன். இது பகவத்கீதையில் 10th chapterல 25 ஸ்லோகாவில் வருது. ஸோ நாம் ஆகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரால் பிதா நியமிதா ஸ்மரணே ந காலகா ஏதத் ரிஷி தவா கிருபா பகவான் மாமாபி துர்தெய்வம் ஈதிருஷம் இஹானி நானூராகா. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளே, திருநாமங்கள் அனைத்து உயிரினங்களின் மீதும் மங்களங்களை பொழிகின்றன. எனவே உமக்கு கிருஷ்ணா, கோவிந்தா போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. உங்களுடைய வல்லமைகளை அந்த திருநாமங்களில் வைத்து நிறுவி உள்ளீர்கள். மேலும் அத்திருநாமங்கள் கூறுவதற்கு இடம் காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவும் இல்லை. இது சைத்தன்ய சரிதாமிரதம் அந்தியலீலா 20.6 இருக்கு. ஸோ அவ்வளோதான், இதோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. சாப்டர் 6 உங்களுக்கு சுருக்கம் என்ன? அஷ்டாங்க யோகாவில் முன்னேறணும், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், ஏன் மனதை கட்டுப்படுத்தணும், தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன, பக்தி யோகா மிக உயர்ந்த யோகா. அதில் நம்ம இத்தனை யோகாலாம் ப்ராக்டிஸ் பண்ணு அது பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு கடைசியாக ஃபைனல் கோல் என்ன? பக்தி யோகா. ஸோ இதில் இந்த சாப்டரில் வாழ்க்கைக்கான பாடம், லைஃப் லெசன். பல வேலைகளை ஒரே சமயம் செய்வதால் நாம் அந்த கவனம் சிதறுகிறது. மனதை ஒருமுகப்படுத்துவதால் மட்டுமே வெற்றி கிட்டும். 2-3 வேலை செய்கிறோம், நமக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லை. அதுக்கு காரணம் என்ன? நம்ம மனது ஒரு கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன், ஒருமுகப்படுத்தினா தான் அது வெற்றி கிடைக்கும். அப்படிங்கிறதான் இன்னைக்கு சாப்டரில் வாழ்க்கைக்கான பாடம். இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், சொன்னதுக்கு அப்புறம் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லி கிளாஸை முடிச்சிடலாம். வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பத்திதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.